ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அன்லிமிட்டெட் சமையல். ரொம்ப ஈஸியான டேஸ்டியான சிக்கன் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான மசாலாவை வீட்டிலையே 2 நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாம். ஒரு சின்ன பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு மராத்தி மொக்கு, 4 காஞ்ச மிளகாய், காரத்துக்கு தேவையான அளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி. இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் 2 நிமிஷம் வறுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான பொருட்களோட டீட்டெயில்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, தேவைப்பட்டால் பார்த்துக்கோங்க. இதோ மசாலா சீக்கிரமாக ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு சிக்கன் ஃப்ரை ரெடி பண்ணிடலாம் வாங்க. 4 டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய். நான் செக்கில் ஆட்டின கடலை எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எப்போதும் யூஸ் பண்ணுற ஆயிலே பயன்படுத்திக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. 20 சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 4 பல் பூண்டு எடுத்து நல்லா தட்டிட்டு ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணலாம். வெங்காயமும் நல்லா ப்ரௌன் கலரில் வரட்டும். உப்பு தேவையான அளவு, மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுறலாம். அரை கிலோ சிக்கனை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு நல்லா கழுவி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு வேக வைக்கலாம். இப்போ தண்ணி ஆட் பண்ண வேண்டாம், தேவைப்பட்டால் பின்னாடி ஆட் பண்ணிக்கலாம். பேலியோ டயட் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இந்த சிக்கன் ஃப்ரை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ரிப்பரேஷன் டைமும் ரொம்ப கம்மி தான். பாருங்கள், சிக்கன்லேயே இவ்வளோ தண்ணி விட்டுருக்கு. நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். மசாலாவை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சு வேக வைக்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. சிக்கன் வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். இன்னும் வேகலை, கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். திரும்பவும் மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் வேக வைக்கலாம். ரொம்ப டேஸ்டியான சிக்கன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.